வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். கல்லில் ஒலியெழுப்பி கடல் அடையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே சுவையாகி நெல்லில் மணி நிலைத்த பொருளாகி மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழையவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழையவே. சித்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம்பெயர்ந்த நடத்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் கவியை தொடங்குகிறேன். இதோ என் கவிதை உங்கள் பார்வைக்கு. இன்றைய சமூக நிலையை பற்றி கூறுகிறேன். நம் நாடு வெள்ளைக்காரர்களிடமிருந்து மீண்டும் மாட்டிக்கொண்டது கொள்ளைக்காரர்களிடம். இதை வெளியில் சொல்ல வெக்கமாக இருக்கிறது, அதை சொல்லாதாலேனோ என் மனம் துக்கமாக இருக்கிறது. நாம் அன்று இருந்தோம் ஆங்கிலேயர் அடிமையில், ஆனால் இன்று இருக்கிறோம் பலர் பசி என்னும் கொடுமையில். நகரங்களில் பலர் வேடிக்கை பார்க்க, கிராமங்களில் ஒரு சிலர் மட்டுமே விவசாயம் பார்க்க. மேலே அண்ணாந்து பார்த்தாலும் மலையை காணும், கீழே எட்டி பார்த்தாலும் கிணற்றில் தண்ணியை காணும். யாருக்கு தெரியும், பலர் உடுத்தும் வெள்ளை சட்டைக்கு பின்னால் ஒவ்வொரு விவசாயிகளின் அழுக்கு சட்டை மறைந்து இருக்கிறது என்று. இப்படிக்கு தங்கத்தமிழன் கவி சிற்பி சம்பத் குணசேகர், மேலாண்மை துறை கிருஷ்ணகிரி. நன்றி.